எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரேயர்ஸோட நம்ம செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राजकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாதா பிரணத்தியோட இன்னைக்கு இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். யார் பிரபுபாதா பிரணத்தி சொல்ல போறீங்க? மல்லிகா மாதாஜியா? ஓகே, மல்லிகா மாதாஜி அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பண்ணுங்க. பிரணத்தி நான் சொல்லவா மாதாஜி? எஸ் எஸ், கை உயர்த்தி இருந்தீங்களா, அதனால தான் உங்களுக்கு கேட்டேன். ஓகே மாதாஜி. எஸ். நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी वासत्यदेशधारिणे. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी भाषात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Jaya Radha Govinda, Radha Govinda, Radha Govinda Radhe. Jaya Radha Govinda, Radha Govinda, Radha Govinda Radhe. Jaya Jaya Prabhupada, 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 Jaya Jaya Prabhupada. Jaya Jaya Prabhupada, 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 Jaya Jaya Prabhupada. Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol. Nitya Gaura Hari Bol, Hari Bol. ஹரி போல். அது மாத்தாச்சு ஒரு லைன் விட்டுட்டேன். நோ ப்ராப்ளம். மறுபடியும் வாபஸ் போக கூடாது ஆனா. அதனாலதான் போல மாத்தாச்சு. Great. Okay. So, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 19வது ஸ்லோகத்துல இருக்கோம். ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகம் அந்த டிஃபரெண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் சந்நியாசம். ஸோ எனக்கு நாளைக்கு தான் டைம் கிடைக்கும், அதனால நாளைக்கு செக் பண்ணிட்டு நான் சொல்றேன். நான் வாணி கோட்ஸ்ல மாதாஜி அத நான் செக் பண்ண மாதாஜி. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு மாதாஜி, ஃபர்ஸ்ட் உள்ள ஸ்டேஜ்ல இருந்து செகண்ட் ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் என்னன்றது தெரியணும் இல்லையா? அத பார்த்தேன் மாதாஜி. எந்த லெவல்னு வரும்பொழுது இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது இல்லையா? அந்த மாதிரி டீடைல் கொடுத்திருக்காங்களா? பாத்துட்டேன் மாதாஜி. நீங்க என்ன பண்ணுங்க, அது இங்க சாட்ல போடுங்க, எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். ஓகே, அந்த லிங்க் போட்டுருங்க நீங்க. ஓகே மாதாஜி, போடுறேன். சோ அந்த சாட்ல படிச்சிட்டு யாருக்காவது புரியலன்னா கேளுங்க, நான் கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, போட்டுடுறேன். போடு. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. சோ இன்னைக்கு நாம 19வது ஸ்லோகத்தை வாசிக்க போறோம். சஹேஷ ஆத்மா வதாம் ஆதீஸ்வரஸ் த்ரயீமயோ தர்மமயஸ் தபோமயஹ கதவயலீகைர் அஜசங்கராதிபீர் வித்கர்யஹ லிங்கோ பகவான் பிரசீதாம். எஸ், ஜெயலட்சுமி மாதாஜி வாசிங்க. स येष आत्मात्वदामदीश्वरस् त्रयीमयो धर्ममयस्तमोमयग कदव्यलीगैरजशङ्करादिभिर्विदर्कलिङ्गो भगवान् प्रसीदाम्. स அவர் ஸ்ரீ கிருஷ்ணர் ஏச இருக்கிறார், ஆத்மா பரமாத்மா, ஆத்மவதாம் முக்தி பெற்ற ஆத்மாக்களின், அதீஸ்வரக பரமபுருஷர், திரையீமயக வேதங்களின் உருவம், தர்மமயக தர்ம சாஸ்திர சொரூபம், தபமயக தவ சொரூபம், கதவ்ய லீகைஹி எல்லா வகையான பாசாங்குகளுக்கும் மேற்பட்டவர்களால், அஜ பிரம்ம தேவர், சங்கர ஆதிபிகி சிவபெருமானும் மற்றவர்களாலும், விதக்ய லிங்கக பயபக்தியுடன் துதிக்கப்படுபவர், பகவான் முழுமுதற் கடவுள், பிரசீதாம் என்னிடம் அன்பு கொள்வாராக. மொழிபெயர்ப்பு: முக்தி பெற்ற எல்லா ஆத்மாக்களும் அவரே பரமாத்மாகவும் பரம புருஷராகவும் உள்ளார். வேதங்கள், தர்ம சாஸ்திரங்கள் மற்றும் தவம் ஆகியவற்றின் உருவமாக இருப்பவரும் அவரே. அவர் பிரம்ம தேவர், சிவபெருமான் மற்றும் எல்லாவித போலி பகட்டுகளுக்கும் அப்பாற்பட்டவர்கள் ஆகியோரால் துதிக்கப்படுகிறார். பெரும் பயபக்தியுடன் பூஜிக்கப்படுபவரான அப்பரம புருஷர் என்னிடம் தயவு காட்டுவாராக. பொருளுரை: பரம புருஷரான முழுமுதற் கடவுள் எல்லா வகையான தன்னுணர்வு பாதைகளை பின்பற்றுவோருக்கு பகவான் ஆவார். இருப்பினும் நேர்மையானவர்களால் மட்டுமே அவர் அறியப்படுகிறார். நித்திய வாழ்வை அனைவரும் தேடி அலைகின்றனர். இந்நோக்கத்திற்காக அனைவரும் வேத நூல்களையோ அல்லது பிற சமய நூல்களையோ பயில்கின்றனர். அல்லது மனோதத்துவவாதிகள், யோகிகள் அல்லது கலப்பற்ற பக்தர்கள் போன்றவர்கள் நிலையை ஏற்று கடுந்தவத்தை
மேற்கொள்கின்றனர். கடுந்தவத்தை மேற்கொள்கின்றனர். கடுந்தவத்தை அது மாறிடுச்சு மாதாஜி. மேற்கொள்கின்றனர். ஆனால் பரமபுருஷர் பக்தர்களால் மட்டுமே பூரணமாக உணரப்படுகிறார். ஏனெனில் எல்லாவித பாசாங்குகளுக்கும் அவர்கள் மேற்பட்டவர்களாக இருக்கின்றனர். தன்னுணர்வு பாதையில் இருப்பவர்கள் பொதுவாக கருமிகள், ஞானிகள், யோகிகள் அல்லது பகவத் பக்தர்கள் என்று வகைப்படுத்தப்படுகின்றனர். வேத சடங்குகளின் பலன் நோக்கும் கர்மங்களால் அதிகமாக கவரப்பட்டுள்ள கருமிகள் புத்தி, காமி அல்லது ஜட இன்பத்தை அடைய விரும்புவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். மனக்கற்பனையால் பரமனோடு இரண்டர கலந்துவிட முயலும் ஞானிகள் முக்திகாமி அல்லது ஹரே கிருஷ்ணா ஞானிகள் முக்திகாமி அல்லது ஜட வாழ்விலிருந்து முக்தியடைய விரும்புவார்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அஷ்ட சித்திகளை அடைவதற்காக வெவ்வேறு வகையான தவங்களை பயின்று இறுதியாக சமாதி நிலையில் பரமாத்மாவை சந்திக்கும் யோகிகள் சித்தி காமி என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் மென்மையானதை விட மென்மையாகவும் கனமானதை விட கனமாக ஆகும் சித்திகளாகவும் விரும்பியதையெல்லாம் அடையும் சித்திக்காகவும் அனைவரையும் அடக்கியாலும் சித்தியாகவும் மற்றும் விரும்பியதை எல்லாம் படைத்தல் போன்ற மற்றெல்லா சித்திகளையும் அடைய விரும்புகின்றனர். இவை அனைத்தும் சக்தி வாய்ந்த ஒரு யோகியின் திறமைகளாகும். ஆனால் பகவத் பக்தர்கள் தங்களின் சுய திருப்திக்காக இவற்றை போன்ற எதையும் விரும்புவதில்லை. பகவான் சர்வ வல்லமை படைத்தவராக உள்ளார். ஜீவராசிகள் நித்தியமாக பகவானுக்கு கீழ்ப்படிந்துள்ள அவரது பின்ன பகுதிகளாவர். இதனால் பகவானுக்கு தொண்டாற்றுவதை மட்டுமே பக்தர்கள் விரும்புகின்றனர். பக்தன் விருப்பமற்றவன் ஆவதற்கு பக்குவமான இந்த ஆன்ம உணர்வு அவனுக்கு உதவி புரிகிறது. தங்களின் சுயநலத்திற்காக பக்தர்கள் எதையும் விரும்புவதில்லை. இதனால் அவர்கள் விருப்பற்றவனாக அல்லது நிஷ்காமி என்று அழைக்கப்படுகின்றனர். ஒரு ஜீவராசி அவனுடைய இயற்கையான சுபாவத்தில் விருப்பற்றவனாக இருக்க முடியாது. புத்தி காமி, முக்தி காமி மற்றும் சித்தி காமி ஆகியோர் சுய திருப்திக்காக எதையேனும் விரும்புகின்றனர். ஆனால் பகவானின் நிஷ்காமி பக்தர்கள் அவரது திருப்திக்காக அனைவரையும் விரும்புகின்றனர். அவர்கள் பகவானின் கட்டளைக்கும் முற்றிலும் அடிபணிந்துள்ளனர். மேலும் பெருமானின் திருப்திக்காக தங்களுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் எப்பொழுதும் தயாராக உள்ளனர். குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் போர் செய்ய விரும்பியதால் சுய திருப்தியை விரும்புபவர்களின் நிலையில் ஆரம்பத்தில் தன்னை அவன் வைத்து கொண்டான். ஆனால் அவனை விருப்பற்றவனாக செய்வதற்காக பகவான் அவனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார். அதில் கர்ம யோகம், ஞான யோகம், ஹத யோகம் மற்றும் பக்தி யோக முறைகளும் கூட விளக்கப்பட்டுள்ளன. அர்ஜுனன் எவ்வையான பாசாங்கும் இல்லாதவனாக இருந்ததால் தன் முடிவை அவன் மாற்றிக்கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் திருப்திக்காக போரில் ஈடுபட ஒப்புக்கொண்டான். கரிஷ்யே வசனம் தவ இவ்வாறாக விருப்பற்றவனாக அவன் மாறினான். பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் ஆகியோரின் உதாரணம் குறிப்பாக இங்கு மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. ஏனெனில் பிரம்மதேவர், சிவபெருமான், ஸ்ரீமதி லட்சுமி தேவி மற்றும் 4 குமாரர்கள் சனகர், சனாதனர் போன்றோர் ஆகியோர் விருப்பற்ற 4 வைஷ்ணவ சம்பிரதாயங்களுக்கு தலைவர்களாவர். அவர் எல்லா பாசாங்குகளிலிருந்தும் விடுபட்டவர்களாவர். ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி கத வைலிகை என்னும் சொல்லை பரோஜ்ய கதவை அல்லது எல்லா பாசாங்கங்களிலிருந்து விடுபட்டவர்கள், கலப்பற்ற பக்தர்கள் மட்டுமே என்று விளக்கியுள்ளார். எஸ் வாசிங்க மாதாஜி. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் மத்திய லீலை 19.149 மாறிட்டு மாதாஜி இல்ல பக்தர்கள் மற்றும் விளக்கியுள்ளனர். சைத்தன்ய சரிதாமிரதத்தில் மத்திய 19.149 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ண பக்த நிஷ்காம அதயேவ சாந்த புத்தி முக்தி சித்தி காமி சகலி அசாந்த தங்களுடைய புண்ணிய செயல்களின் பிரதிபலன்களையும் முக்தியையும் பரமனுடன் கலந்துவிடும் தன்மையையும் மற்றும் அஷ்ட சித்தியையும் விரும்புபவர் அமைதியற்றவர்களாக இருக்கின்றனர். ஏனெனில் சுய தேவைக்காக ஒன்றை அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் பக்தன் தனக்காக எதையுமே கேட்காததால் பூரண சாந்தியுடையவனாக இருப்பதுடன் பகவானின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கும் எப்போதும் அவன் தயாராக இருக்கிறான்.
எனவே பகவான் அனைவரையும் சொந்தமானவர் என்பதே முடிவாகும். ஏனெனில் அவரது ஆணையின்றி தங்களுடைய ஆசைகளின் பலன்களை ஒருவராலும் அடைய முடியாது. ஆனால் பகவத்கீதையில் 8.9 பகவான் குறிப்பிடுவது போல அத்தகைய பலன்களை அனைவரும் அவராலேயே அளிக்கப்படுகின்றன. ஏனெனில் வேதாந்திகள், பெரும் கர்ம காண்டியர்கள், மகத்தான சமய தலைவர்கள், பெரும் தபஸ்விகள் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பாடுபடுபவர்கள் ஆகிய அனைவரும் பகவான் அதீஸ்வரனாக மூல ஆளுநராக இருக்கிறார். ஆனால் முடிவில் பாசாங்கற்ற பக்தர்களால் மட்டுமே அவர் உணரப்படுகிறார். எனவே பகவானின் பக்தி தொண்டிற்கு ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ மேலும் பகவானிடத்தில் பகவானுடைய கருணைக்காக சில சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் யாசிக்கின்றார். சோ நாம் எல்லாரும் கூட அதே நிலைதான். பகவானின் கருணைக்கு நாம் என்றைக்குமே யாசிக்க வேண்டும். நாம் பகவத்கீதையில படிச்ச மாதிரி 4 விதமான யோகங்கள் உண்டு இல்லையா? கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், அஷ்டாங்க யோகம், அதுல தியான யோகம். சோ இத்தனையும் நம்ம பகவத்கீதையில படிச்சோம். ஆனா அனைத்துமே பக்தி யோகத்துல நிறைவு பெற்றால் ஒழிய அவர்களும் அந்த யோக நிலையில் முழுமை அடைய முடியாது அப்படிங்கிறதையும் நாம படிச்சிருக்கோம். ஷா ஏஷ ஆத்மாவதாம் ஆதீஸ்வரஸ் த்ரயீமயோ தர்மமயஸ் தபோமயஹ கதவை லீகைர் அஜ சங்கராதிபீர் அத்யர்கலிங்கோ பகவான் பிரசீதாம். அதாவது முக்தி பெற்ற எல்லா ஆத்மாக்களுக்குமே அவரே பரமாத்மா. எந்த ஆத்மாவா இருந்தாலுமே அது விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு செல்லும் பொழுது, தன் உணர்வு பாதையில் அது தன்னை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு பரமாத்மா அடையப்பட்டு விடுகின்றார். சோ பரம புருஷராகவும் அவரே இருப்பது. சோ அதாவது புருஷா என்றால் இங்கே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு வீட்டு தலைவரை நம்ம புருஷா என்று அழைக்கின்றோம். ஆனா இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய உயிர் வாழிகளுக்கு 3 புருஷ அவதாரங்களாக பகவான் இந்த பிரபஞ்சத்திலும் தோன்றியிருக்கின்றார் இல்லையா? விரிவங்கங்களாக, அதாவது விராட் ரூபத்தினுடைய சொரூபமாக. சானே ஆன்மீக உலகத்துல பரம்பொருளாக இருப்பதும் அவரே அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டே வரோம். பரம புருஷராக உள்ளார். தேவர்கள், தர்ம சாஸ்திரங்கள் மற்றும் தவம் ஆகியவற்றின் உருவமாக இருப்பதும் அவரே இல்லையா? வேதத்தினுடைய நாயகனும் அவரே. வேதங்கள் எல்லாம் அவராலே படைக்கப்பட்டது. வேதங்களுடைய சொரூபமும் அவர்தான் அப்படிங்கிறதையும் நாம் அனைத்து சாஸ்திரங்களுமே அவரிடமிருந்துதான் தோன்றியன. சோ அவர் பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் எல்லாவித போலி பகட்டுகளுக்கும் அப்பாற்பட்டவராக ஆகியோரால் துதிக்கப்படுகின்றார். அதாவது ஆர்டிபிஷியலா நம்ம பக்தியில லயிக்காமலே வெறுமனே பக்தி செய்யக்கூடியது இல்லையா? அது போலியாக தான் காணப்படும். ஆனா ஆத்ம ஞானத்தோட கலந்த பக்தி எப்பொழுதுமே முழுமை அடைகின்றது. பெரும் பயபக்தியுடன் பூஜிக்கப்படுபவரான பரம புருஷர் என்னிடம் தயவு காட்டுவீராக அப்படின்னு சொல்லிட்டு பரம்பொருளிடத்தில் நம்ம சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் வேண்டிக் கொள்கின்றார். சோ இந்த பேராகிராஃப்ல பொருளுரையில அநேகமாக விளக்கப்பட்டது எல்லாமே இந்த முக்தி காமிஸ், அதுக்கப்புறம் கர்ம காமிஸ், அதாவது கர்ம யோகிகள், ஞான யோகிகள் மற்றும் இந்த பகவத் பக்தர்கள், இவர்களை பற்றி தான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இதுல உயர்வாக இருப்பது எதுவென்றால் பக்தர்கள் தான், அதாவது பக்தி யோகத்தை பயில்பவர்கள் தான். ஏனென்றால் கர்மயோகத்திலும் சரி, அதே மாதிரி ஞான யோகத்திலும் சரி, எதிலையுமே ஒரு இலக்கு நம்ம பகவானோட இணைந்து விட வேண்டும் என்ற ஒரு இலக்கோடைய அவர்களுடைய சித்திகளையும் அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்றும் நினைப்பவர்களும் உண்டு இல்லையா? அது எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ். புக்தி காமி, முக்தி காமி மற்றும் சித்தி காமி. சித்தி காமி எஸ்பெஷலி நம்ம அஷ்ட சித்திகளை படிச்சிருக்கோம் இல்லையா? முன்னாடி கூட வந்திருக்கு ஆக்சுவலி. அனிமா இதெல்லாமே நம்ம அது என்னென்ன சொல்றது, சிறியவற்றில் சிறியதாக நம்ம ஆகிவிடுவதற்கும், இல்லை என்றால் அந்த கூடு விட்டு கூடு பாயறது, இந்த மாதிரியான இதெல்லாமே அஷ்ட சித்தியில தான் வரும். சோ அந்த அஷ்ட சித்தியில வர அதுல அந்த சித்திகளை பயிலணும், அதுல மென்மேலும் முன்னேறணும்ட்டு பகவான் மேல் பக்தி செலுத்துபவர்களும் உண்டு. சோ அதனால அவர்கள் எல்லாமே
சித்தி காமிஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். சில பேருக்கு முக்தி தான் வேணும், அது ஒன்றே வேண்டும், பகவானோட இரண்டரை கலக்கணும்னு நினைக்கிறவங்களும் உண்டு. புத்தியை அதாவது பகவந்தன் மீது இருக்கக்கூடிய ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்கள வந்து ஞான யோகத்தில் இருப்பவர்கள், அது புத்தி காமி என்று சொல்லப்படுகின்றது. சோ ஆனால் பகவானின் நிஷ்காமி பக்தர்கள், அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு போனவர்கள் தான் வந்து நிஷ்காம பக்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவரது திருப்திக்காகவே அனைத்தையுமே விரும்புகின்றனர். பக்தன் எப்பொழுதுமே, ஒரு தூய்மையான பக்தன் தனக்கு எதுவாவது வேணும்னு என்னைக்குமே நினைக்கவே மாட்டான். எதையுமே வந்து பகவானுக்கு பக்தி செய்யணும், எது இருந்தாலும் பகவானுக்கு வைக்கணும், பகவானுக்கு செய்யணும் அப்படிங்கிற அந்த மனசுதான் இருக்குமே ஒழிய அவனுக்கென்று ஏதாவது வேணும்னு அவன் வந்து என்றைக்கும் நினைக்க மாட்டான். மேலும் பெருமானின் திருப்திக்காக, இந்த வேர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், திருப்தி, பகவானை திருப்தி செய்வதென்றே அவருடைய தலையாய கடமையாக இருக்கும். அவர்கள் எப்பொழுதுமே தயாராக உள்ளனர். சோ பக்தர்கள் எப்பொழுதுமே வந்து தயாராக உள்ளனர். குருஷேத்திர போர்ல கூட ஒரு சூழ்நிலையை வந்து பகவான் வந்து உருவாக்கினார். அதாவது இந்த பகவத்கீதையை பேசக்கூடிய அந்த தருணத்தை வந்து ஏற்படுத்தினார். சோ அர்ஜுனனும் வந்து குழப்பம் கலக்கத்தோடு இருந்தான் இல்லையா? ஆனா அவன் வந்து ஒரு பக்தன். அவன் பகவானை விருப்பமற்றவனாகவே அவனை மாற்றினார். அதாவது எந்த ஒரு செயலுடைய வெளிப்பாடும் அதனுடைய அவுட்கம் இருக்கு இல்லையா, அதன் மேல் அவர் வந்து பற்றற்ற நிலையை வந்து பதிக்குமாறு அவருக்கு வந்து அறிவுறுத்தினார். அதாவது கரிஷ்ய வசனம் தவ அப்படின்னாக்கா அனைத்தையுமே வந்து தாங்கள் ஏற்ற கட்டளையை நான் ஏற்றுக்கொண்டு நடக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு வந்து பகவான் அவரை வந்து அர்ஜுனனை வந்து பற்றற்றவன் என்ற நிலைக்கு வந்து ஏற்படுத்தினார். சோ இது அனைத்துமே கர்ம யோகம், ஞான யோகம், ஹட்ட யோகம் மற்றும் பக்தி யோகத்தின் வாயிலாக அவர் வந்து எடுத்துரைத்தார். அர்ஜுனன் எல்லா வகையான பாஷாங்கு எவ்வகையான பாஷாங்கும் இல்லாதவன் இருந்தால் அவனுடைய பக்தியிலையும் அன்பையிலும் பிரேமையிலுமே வந்து தூய்மை இருந்தது. அதனால அவனால ஈஸியா அதை வந்து புரிந்து கொள்ளவும் முடிந்தது. பகவான் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறதையும் அவனுக்கு புரிந்து கொள்ள முடிந்தது. அதையே அவன் வந்து அந்த போர் முனையில வந்து அதை உபயோகித்தான். அந்த ஞானத்தையே அவன் உபயோகித்தான். அனைத்துமே அந்த பகவானுக்காக செய்கின்றோம் என்று நினைத்து அவன் தன் செயலில் வந்து ஈடுபட்டான். பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் எல்லாரும் கூட அதே மாதிரிதான் பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை வந்து நன்கு உணர்ந்தவர்கள். இந்த 4 விதமான சம்பிரதாயங்களை பார்த்திருக்கின்றோம் இல்லையா? பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் நாம ஃபாலோ பண்றது. 2வது வந்து ஸ்ரீ வைஷ்ணவம், அதாவது லக்ஷ்மியை வந்து இது ஆதாரமாக வைத்து இங்க வந்து தாயாரையும் பகவானை வந்து பகவானுக்குள்ளேயே அந்தரங்க சக்தியாக இருப்பவள் தாய் அப்படிங்கிறதுனாலதான் நம்மளுடைய சம்பிரதாயத்துல வந்து பகவானையே நம்ம வந்து மெயினா நம்ம வந்து கும்பிடுறோம். அதே மாதிரி வந்து ஸ்ரீலக்ஷ்மி அங்க வந்து தாயார் மற்றும் பகவான் இருவரையும் தனித்தனித்து இருத்து எடுத்துக்கிறது. அடுத்து வந்து சிவபெருமான் வந்து ருத்ர சம்பிரதாயம், அதுக்கப்புறம் வந்து குமார சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயங்களுமே வந்து விருப்பற்ற 4 வைஷ்ணவ சம்பிரதாயங்களுக்கு தலைவர்கள் ஆவார்கள். அவர்கள் எல்லா பாஷாங்கங்களிலிருந்து விடுபட்டவர்களாகும். ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி என்ன சொல்கின்றார் என்றால், கலப்படமற்ற பக்தி, பாஷாங்குகளிலிருந்து விடுபட்டவர்கள் என்று அவரும் வந்து விளக்கி இருக்கின்றார் அவருடைய ரைட்டிங்ஸ்ல வந்து. சோ சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து மத்திய லீலையில வந்து பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ண பக்த நிஷ்காம அதையேவ அசாந்தக முக்தி சித்தி காமி சகலி அச்சந்தக. அதாவது முக்தி காமி சித்தி காமி அதை பத்தி சொல்லியிருக்காங்க. பக்தி நிஷ்காமம் வந்து இருக்கு. இப்ப இவ்வளவு வரைக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணதனுடைய ஸ்லோகத்தினுடைய இதுதான் மீனிங் தான். அது தங்களுடைய புண்ணிய செயல்களின் பிரதிபலன்களையும் முக்தியையும் பரமனிடம் கலந்து விடும் தன்மையும் மற்றும் அஷ்டதித்திகளை பெற விரும்புவர்கள் அமைதியற்றவர்களாகவும் இருக்கின்றனர். எதையுமே இலக்கு வேண்டாமே, பக்தி செய்வது வெறுமனே கேவல பக்தி மட்டுமே செய்வதே உசந்த செயல். ஆக்சுவலி எதிர்பார்த்து நாம பக்தி கண்டிப்பா செய்யக்கூடாது. ஆனால் பக்தன் வந்து முதல்ல வந்து ஏதோ ஒரு இலக்கை வைத்து அவன் வந்து அந்த பக்தியை அவன் தொடங்கி இருந்தாலும் இறுதியில வந்து அந்த பற்று பகவான் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றுதலால் அவனுக்கு பகவானை தவிர வேறு எதுவுமே தேவையில்லை என்ற மனப்பக்குவத்திற்கு அவன் செல்கின்றான். அவனுக்கு மோட்சம் கூட தேவையில்லை. 5 விதமான மோட்ச நிலைகளை நாம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? பக்தி ரசாமிரத சிந்துல வந்து நம்ம படிச்சிருக்கோம். 1 நாம வந்து பகவானோட, அதுதான் லீஸ்ட் இணையறது, தட் இஸ் இன்டகிரேஷன் மெர்ஜிங் வித் த காட். அது வந்து ஃபர்ஸ்ட் நிலை, அதுதான் பேசிக் லெவல். அதை வந்து லோயஸ்டா தான் வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. 2வது நிலை பகவானோட அவரோட கன்சர்ட்டா, அதாவது அவரோட ஒரு
அதாவது தாயாருடைய ரூபத்துல அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை வந்து 2. இப்ப ஆண்டாள வந்து நம்ம அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். 3வது வந்து பகவானுடைய ஸ்ரீசுக்திகளில் ஒன்று, அவருடைய ஆயுதங்களில் ஒன்றாக இருப்பது. அதே மாதிரி 4வது வந்து பகவானுடைய அதாவது அவருடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக இருப்பது. இது வந்து 4வது முக்தி. சோ இந்த மாதிரி 5வது முக்தி வந்து 5வது முக்தி எதையுமே நம்ம வந்து பகவானிடத்தில் வந்து கேட்பதில்லை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலுமே நம்ம வந்து கேவல பக்தி செய்வது ஒன்றே நம்மளுடைய அதாவது வைகுண்டங்களில் வாழ்வது. கரெக்ட், மறந்துட்டு, வைகுண்டங்களில் வாழ்வது. இந்த 5 விதமான முக்திகள் ஆக்சுவலி. ஆனா இந்த 5க்கும் மேற்பட்டு இருக்கிறது எதனாக்கா, நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்தாலும் சரி, இல்லை வேற எந்த லோகத்துல இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலுமே நம்ம பகவானுக்கு நித்திய பக்தர்களாக ஆக வேண்டும். இந்த 5 முக்திகளும் தேவையில்லைன்னு தான் நம்மளுடைய சைத்தன்யர் வந்து சொல்லியிருக்கார். அவருடைய சிஷ்டாஷ்டகத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அதை தான் நமக்கு புரிகின்றது. சோ ஆணையின்றி தங்களுடைய ஆசைகளின் பலன்களை ஒருவராலும் அடைய முடியாது. ஆனால் பகவத்கீதையில வந்து 8.9 பகவான் குறிப்பிடுவது போல அத்தகைய பலன்கள் அனைத்தும் அவராலே அளிக்கப்படுகின்றது இல்லையா? அதாவது நம்ம ஒரு யாருமே அதாவது இந்த உயிர் வாழி நன்னிலை பெறணும்னாக்க கண்டிப்பா பக்தி செய்யணும். அவன் யாரை பக்தி செய்கின்றான் என்பது நம்ம வந்து நம்மளுடைய கர்மங்கள். சில பேர் வந்து பக்தி நிலைக்கு போக மாட்டாங்க. அப்படி போகாத பட்சத்துல வந்து இந்த மனித உருவத்தையும் நாம வந்து இழந்து விடுகின்றோம். மீண்டும் வந்து அடுத்த ஜென்மம் ஏற்படும் பொழுது நாம செய்த பாவங்களினால் விலங்குகளுக்கோ இல்ல கீழ் உலகங்களுக்கோ நிரந்தரமாக தள்ளப்பட்டு விடுகின்றோம். அதனால அந்த இழப்பு ஏற்படக்கூடாதுன்றதான் பகவான் வந்து அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட தேவதை மீதாவது நம்ம வந்து பக்தி செலுத்தணும்ன்ற அந்த மனசுல வந்து ஒரு உந்துதலை வந்து அவர்தான் ஏற்படுத்துகின்றார். சோ நாமளும் வந்து ஒரு குறிப்பிட்ட தேவதையை வணங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து பெறுகின்றோம். அவ்வாறு பல்வேறு அதாவது பாத்தீங்கன்னா நிறைய முறை நம்ம வந்து இந்த பிறந்து அதாவது மறுஜென்மம் எடுத்து பல்வேறு முறை நம்ம வந்து இந்த தேவதையை வணங்கி அதுல நாம வந்து நிலை பெறும் பொழுது அடுத்துதான் நம்ம வந்து பகவானை பக்தி செய்வதற்கான மார்க்கத்தை வந்து அவர் வழங்குகின்றார். அந்த பக்குவ நிலை அடையும் பொழுது பக்தியினுடைய பக்குவத்தை வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை யார் அதை புரிந்து கொள்கின்றார்களோ அப்பொழுது அவர்களுக்கு இந்த பக்தி பாதை வந்து உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றது. சோ அதாவது அநேக ஜென்மங்கள் நாம வந்து அநேக பிறவிகள் வந்து நாம தேவர்களை வணங்கிய பிறகுதான் நம்ம வந்து பகவானை வந்து வணங்குகின்றோம். சோ அந்த வணங்கக்கூடிய பரிசுதியும் வந்து அட்லீஸ்ட் இதையாவது நம்ம செய்யணுன்றதுக்காக பகவான் நமக்கு அருள் புரிகின்றார். சோ ஆனா உண்மையிலே அவர்களுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் அது பகவானையே போய் சேர்கின்றது. அவ்வாறு அந்த தேவர்களும் மகிழ்ந்து நமக்கு வழங்கக்கூடிய அந்த வரங்கள் அனைத்துமே அதாவது பெனிடிக்ஷன்ஸ் அனைத்துமே இன்டைரக்டா பகவானிடத்தில் தான் தோன்றுகின்றது. இதையெல்லாம் நம்ம வந்து 8வது சாப்டர்ல வாசிச்சிருக்கோம். ஏனெனில் வேதாந்திகள், பெரும் கர்ம காண்டியர்கள், மகத்தான சமய தலைவர்கள், பெரும் தபஸ்விகள் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோர்கள் ஆகிய அனைவருக்கும் பகவான் ஆதீஸ்வரனாக அதாவது மூல ஆளுநராக மூல பரம்பெரும் கடவுள் அனாதியானவர் இல்லையா அவர் அந்த ரூபத்துல வந்து அவருக்கு இருக்கின்றார்கள். எனவே முடிவில் பாசாங்கற்ற பக்தர்களால் மட்டுமே அவர் உணரப்படுகின்றார். அதாவது ஆர்டிபிஷியலா பக்தி கண்டிப்பா நம்மளால் செய்ய முடியாது. ஆனா பக்தி உணர்வை ஆத்மாத்ம பூர்வமாக உணர்வதற்கு சில காலம் எடுத்துக்கொள்ளும். நாம் அதை பழக மட்டும்தான் அந்த ஆத்மார்த்தமான பக்தி வந்து சேரும். எடுத்த உடனே ஒரே நாள் பக்தி கண்டிப்பா வராது. அது கண்டிப்பா நம்ம வந்து யார் மேலே கூட நம்ம யாராவது பிரேம பண்ண முடியுமா? நம்மளால முடியாது. அவர்களை பார்த்து அவங்களுடைய சுபாவம் நமக்கு பிரிச்சு போன பிறகுதான் அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு அன்பு செலுத்த முடியும் என்ற அந்த நிலைக்கு நாம தள்ளப்படுகின்றோம். அதே மாதிரிதான் பகவான் மீது அவருடைய உயர்ந்த ஆளுமை மீது நமக்கு அக்செப்டன்ஸ் இருந்து நம்பிக்கை வந்தாலுமே அதை நாம அன்றாடம் பழகும் விதத்துலதான் நம்ம மேன்மேலும் வந்து ஈர்க்கப்படுகின்றோம். சோ வித்தவுட் பிராக்டிஸ், வித்தவுட் அபியாசம் நம்மளால வந்து தூய்மையான பக்தி சேவையை வந்து வணங்க முடியாது. சோ அப்படிப்பட்ட கலங்கமற்ற பக்தி தொண்டில் இருப்பவர் தான் சுகதேவ கோஸ்வாமி. மேலும் அவர் வந்து பகவானிடத்தில் வந்து தன்னை அது சுவாமியால் அது அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. அவரும் பகவானிடத்தில் வந்து அவருடைய அன்புக்காக வந்து இங்கே பிரார்த்தனை செய்கின்றார். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அதாவது சாராம்சம் ஆக்சுவலி. சோ அடுத்த ஸ்லோகம் மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. ஸ்ரீயஹ பதிர் யஜ்ஞபதிஹி பிரஜாபதிர் தியாம் பதிர் லோக பதிர் தரா பதிஹி பதிர் கதிர் சாந்தஹ விஷ்ணி ஷாத்வதாம்
பிரசீததாம் மே பகவான் சதாம் பதிஹி. எஸ் மல்லிகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீயः பதிர்யஜ்ஞ பதி பிரஜாபதிர் யாம் பதிர்லோக பதிர்தராபதிः பதிர்ததிசாந்த விருஷ்ணி சாத்வதாம் பிரசீததாம் மே பகவான் சதாம் பதிஹி. ஸ்ரீயः எல்லா செல்வங்களும், பதி உரிமையாளர், யாகத்தின் பதி நிர்வகிப்பவர், பிரஜாபதி எல்லா ஜீவராசிகளுக்கும் தலைவர், யாம் புத்தியின் பதி எஜமானர், லோக பதி எல்லா கிரகங்களுக்கும் உரிமையாளர், தரா பூமி பதி பரமன் பதி தலைவர், கதி இலக்கு, ச மேலும் அந்தக யது வம்சத்து அரசர்களில் ஒருவர், விருஷ்ணி யது வம்சத்தின் முதல் அரசன், சாத்வதாம் யது வம்சத்தினர், பிரசீததாம் கருணை கொள்வாராக, மே என் மீது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், சதாம் எல்லா பக்தர்களின் பதி பகவான். மொழிபெயர்ப்பு: பக்தர்களின் வழிபாட்டுக்குரியவரும், யது வம்சத்தை சேர்ந்த அந்தக மற்றும் விருஷ்ணியை போன்ற அரசர்களை காப்பவரும், அவர்களால் போற்றப்படுபவரும், எல்லா லக்ஷ்மி தேவிகளுக்கும் கணவரும், எல்லா யாகங்களையும் நிர்வகித்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் வழிகாட்டியாய் இருப்பவரும், எல்லா புத்தியையும் ஆள்பவரும், ஆன்மீக மற்றும் ஜட உலகங்கள் அனைத்திற்கும் உரிமையாளரும், மேலும் மண்ணுலகில் தோன்றிய மிகச்சிறந்த அவதாரியுமான, அனைவரிலும் பரமமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என் மீது கருணை கொள்வாராக. பொருளுரை: சுகதேவ கோஸ்வாமி எல்லா மல்லிகா மாதாஜி பின்னாடி பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய இருக்கு. ஓகே மாதாஜி, ஃபேன் சத்தம் நிறுத்திடணும். தேங்க்யூ மாதாஜி. ஓகே மாதாஜி. சுகதேவ கோஸ்வாமி எல்லா தப்பு அபிப்பிராயங்களில் இருந்தும் விடுபட்டுள்ள பிரசித்தி பெற்ற கதவியலீகர்களில் ஒருவராவார். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லா பூரணத்துவங்களுக்கும் மொத்த இருப்பிடம் என்றும், அவரே முழுமுதற் கடவுள் என்றும் தாம் சொந்தமாக உணர்ந்தறிய கருத்தை இங்கவர் வெளிப்படுத்துகிறார். நெக்ஸ்ட் கொஞ்சம் ரைட் சைடு பாருங்க மாதாஜி. ரைட் சைடு கொஞ்சம் கீழே இறக்கணும் மாதாஜி. தேங்க்யூ. லக்ஷ்மி தேவியின் தயவை அனைவரும் நாடுகின்றனர். பகவான் தமது உன்னத ஸ்தலமான கோலோக விருந்தாவனத்தில் சுரபி பசுக்களை மேய்ப்பதில் பழக்கப்பட்டவர் என்றும், அங்கு ஆயிரக்கணக்கான லட்சுமி தேவிகளால் பணிவிடை செய்யப்படுகிறார் என்றும் பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது. இந்த லட்சுமிகள் அனைவரும் அவரது அந்தரங்க சக்தியில் உள்ள தெய்வீகமான இன்ப சக்தியின் ஹலாதீனி சக்தி அவதாரங்கள் ஆவார். மேலும் பகவான் மண்ணுலகில் அவதரித்த பொழுது அவரது இன்ப சக்தியினுடைய ஆற்றலின் ஒரு பகுதியை அவரது ராசலீலையில் காட்டினார். இழிவான உடலுறவு சுகத்தில் உள்ள நிஜமற்ற இன்ப ஆற்றலை தேடி அலையும் பந்தப்பட்ட ஆத்மாக்களை கவர்ந்து இழுப்பதற்காகவே அவர் அவ்வாறு செய்தார். சுகதேவ கோஸ்வாமி ஜட உலகின் கேவலமான உடலுறு வாழ்விலிருந்து முற்றிலும் விலகி இருந்தார். இவரை போன்ற தூய பகவத் பக்தர்கள் பகவானுடைய இன்ப ஆற்றலின் இச்செயலை பற்றி விவாதித்துள்ளனர். உடலுறவை வாழ்வை தேடியலையும் உடலுறவை சம்பந்தப்படுத்தி இதை அவர்கள் செய்யவில்லை. ஆனால் உடலுறவு வாழ்வை தேடியலையும் பௌதிகவாதிகளின் கற்பனைக்கு எட்டாத ஒரு உன்னத சுவையை அனுபவிப்பதற்காக இச்செயலை விவாதித்தனர். ஜட உலகில் உள்ள உடலுறவு வாழ்வே மாயையின் விலங்குகளால் பந்தப்படுத்தப்படுவதற்கு மூல காரணமாகும். இத்தகைய வாழ்வில் சுகதேவ கோஸ்வாமி நிச்சயமாக ஆர்வம் காட்டவில்லை. மேலும் இத்தகைய இழிவான விஷயங்களுக்கும் பகவானின் இன்ப சக்திக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இருக்கவில்லை. பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் ஒரு கண்டிப்பான துறவியாக இருந்தார். அவர் எந்த பெண்ணும் தம் அருகே வருவதையோ மண்டியிட்டு வணங்குவதையோ அனுமதிக்கவில்லை. பெண்கள் பாடும் பாடல்களை கூட ஒரு துறவி கேட்கக்கூடாது என்பதால் ஜெகநாதரின் ஆலயத்தில் தேவதாசிகள் பாடிய பிரார்த்தனைகளையும் கூட அவர் கேட்டதில்லை. ஆயினும் அனுஷ்டிக்கப்பட்ட வழிபாட்டு முறையை பகவானுக்கு ஆற்றக்கூடிய மிக உயர்ந்த அன்பு தொண்டன சிபாரிசு செய்துள்ளார். அத்தகைய லட்சுமிகளுக்கெல்லாம் தலைவி ஸ்ரீமதி ராதாராணி ஆவாள். எனவே அவள் கிருஷ்ணரிலிருந்து மாறுபடாதவளும்
பகவானுடைய இன்பத்தின் ஒரு பாகமும் ஆவாள். வாழ்வின் தன்மைகளை அடைவதற்காக வெவ்வேறு யாகங்கள் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. அவற்றின் பலன்கள் லட்சுமியால் அளிக்கப்படுகின்றன. லட்சுமியின் கணவராக அல்லது காதலராக இருப்பதால் பகவானே உண்மையில் எல்லா யாகங்களுக்கும் இறைவனாக இருக்கிறார். எல்லா வகையான யஜ்ஞங்களையும் அனுபவிப்பவர் அவரே. எனவே யஜ்ஞபதி என்பது பகவான் விஷ்ணுவின் மற்றொரு பெயராகும். அனைத்தையும் யஜ்ஞபதிக்காகவே செய்ய வேண்டும் என்று பகவத்கீதையில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. யஜ்ஞார்த்த கர்மனா இல்லையெனில் ஒருவரின் செயல்கள் ஜட இயற்கையின் விதிப்படி பந்தப்படுத்தப்படுவதற்கு காரணமாகிவிடும். அனைத்து தப்பபிப்பிராயங்களில் வியலீகம் இருந்தும் விடுபடாதவர்கள் சாதாரண தேவர்களை திருப்திப்படுத்துவதற்காக யாகங்களை செய்கின்றனர். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இயற்றப்படும் யாகங்களுக்கெல்லாம் பரம அனுபவிப்பாளர் என்பதை பகவத் பக்தர்கள் நன்கு அறிந்துள்ளனர். எனவே குறிப்பாக இக்கலியுகத்திற்காகவே சிபாரிசு செய்யப்பட்டுள்ள சங்கீர்த்தன யஜ்ஞத்தை சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு அவர்கள் மேற்கொள்கின்றனர். பற்றாக்குறையான ஏற்பாடுகளாலும் திறமையற்ற புரோகிதர்களாலும் இக்கலியுகத்தில் பிற யாகங்களை செய்வது சாத்தியமல்ல. பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு பிரபஞ்சத்திலும் மறுபிறவியை அளித்தபின் யாகங்களை செய்து செழுமையான வாழ்வை மேற்கொள்ளுமாறு அவர்களுக்கு பிரம்மா உபதேசித்தார். இத்தகவல் பகவத்கீதையில் 3.10.11 இருக்கிறது. இத்தகைய யாகங்களை நிறைவேற்றும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் தங்களின் உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருக்க வேண்டிய சிரமத்திற்கு ஆளாவதே இல்லை. முடிவில் அவர்களுடைய வாழ்வை அவர்கள் புனிதப்படுத்திக் கொள்ளலாம். ஜீவராசியின் உண்மையான சொரூபமாகிய ஆன்மீக வாழ்வுக்குள் இயற்கையாகவே தங்கள் உயர்த்தப்படுவதை அவர்கள் காண்பர். பந்தப்பட்ட ஆத்மா எத்தகைய சூழ்நிலையிலும் யாகம், தானம் மற்றும் தவம் ஆகியவற்றை கைவிடக்கூடாது. யஜ்ஞபதியான முழுமுதற் கடவுளை திருப்தியடை செய்வதே யாகங்களின் நோக்கமாகும். எனவே பகவானே பிரஜாபதியாகவும் இருக்கிறார். இந்த பகவானே எண்ணற்ற உயிர்வாழிகளுக்கு தலைவராக இருக்கிறார் என்று கத உபனிஷத் கூறுகிறது. உயிர்வாழிகள் பகவானால் பராமரிக்கப்படுகின்றனர். ஏகோ பகுனாம் யோ விதாதி காமான். எனவே பகவான் எல்லா ஜீவராசிகளையும் பராமரிப்பவர் அல்லது பரமபூத பிரத் என்று அழைக்கப்படுகிறார். ஜீவராசிகள் முந்தைய கருமங்களுக்கு ஏற்ப புத்தியை பெற்றுள்ளனர். எல்லா ஜீவராசிகளும் ஒரே புத்தி நிலையை பெற்றிருப்பது இல்லை. ஏனெனில் பகவத்கீதையில் 15.15 அறிவிக்கப்பட்டுள்ளதை போல் அத்தகைய புத்திக்கு பின்னால் பகவானின் ஆட்சி இருக்கிறது. பரமாத்மாவாக பகவான் ஒவ்வொருவரின் இதயத்திலும் வாழ்கிறார். ஒருவனுடைய ஞாபகம், அறிவு மற்றும் மறதி ஆகியவற்றுக்கான சக்தி அவரிடமிருந்தே வருகிறது. மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகணம் பகவத் கருணையால் கடந்த கால செயல்களை ஒருவனால் தெளிவாக ஞாபகத்தில் வைத்திருக்க முடியும். ஆனால் பிறரால் அது முடியாது. ஆத்மா முட்டாள்தனத்தினால் அவனது முழு பகவானின் கருணையால் ஒருவன் உயர்ந்த ஞாபகத்தில் வைத்திருக்க, ஆனால் பிறரால் அது முடியாது. பகவானின் கருணையால் ஒருவன் உயர்ந்த புத்தி நுட்பம் உள்ளவனையும். எஸ், கொஞ்சம் மேல இருக்கு மாதாச்சி, கணி கொஞ்சம் கீழே இருக்கும். விடுபடுவதற்காக உபயோகிக்கப்பட அதுல இருந்தா இருக்கு எனக்கு. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. பகவானின் கருணையால் ஒருவன் உயர்ந்த புத்தி நுட்பம் உள்ளவனையும் அதே ஆட்சியால் மற்றொருவன் ஒரு முட்டாளாகவும் இருக்கிறான். இதனால் பகவான் புத்தியின் பகவானாக இருக்கிறார். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஜட உலகின் எஜமானர்கள் ஆவதற்கு பெருமுயற்சி செய்கின்றனர். ஜட இயற்கையை அடக்கியாள அனைவரும் முயல்கின்றனர். பந்தப்பட்ட ஆத்மா தன் அறிவை இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்வது பெரும் முட்டாள்தனம் என்று அழைக்கப்படுகின்றது. ஒருவனுடைய முழு அறிவும் ஜடபந்தத்திலிருந்து விடுபடுவதற்காக உபயோகிக்கப்பட வேண்டும். ஆனால் பந்தப்பட்ட ஆத்மா முட்டாள்தனத்தினால் அவனது முழு சக்தியையும் அறிவையும் புலனின்பத்தில் ஈடுபடுத்துகிறான். மேலும் இந்நோக்கத்தை அடைவதற்காக வேண்டுமென்றே அவன் எல்லா வகையான குற்றங்களையும் புரிகிறான். இதன் பலனாக அவன் ஜட உடல்களில் வெவ்வேறு வகையான பந்தங்களில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்கிறான். ஜட தோற்றத்தில் நாம் காணும் அனைத்துமே பகவானின் படைப்பே ஆகும். எனவே பிரபஞ்சங்களில் உள்ள அனைத்திற்கும் அவரே உண்மையான உரிமையாளர் ஆவார்.
பந்தப்பட்ட ஆத்மா பகவானின் ஆட்சிக்கு கீழ்ப்பட்டு இந்த ஜடப்படைப்பின் ஒரு மிகச்சிறிய பாகத்தை அனுபவிக்க முடியும் என்றாலும் அவனால் சுதந்திரமாக அதை செய்ய முடியாது. இதுவே ஈஷோபனிஷத்தின் உபதேசமாகும். அகிலலோக நாயகனால் அளிக்கப்படும் பொருட்களுடன் ஒருவன் திருப்தி அடைய வேண்டும். பிறருடைய பௌதிக உரிமைகளை அபகரிக்க கூடாது. பகவான் கட்டுண்ட ஆத்மாக்களின் மீதுள்ள தனிப்பெரும் கருணையினால் அவர்களுக்கு தன்னிடமுள்ள நித்திய உறவை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக தமது சொந்த சக்தியால் ஆத்மா மாயா அவதரிக்கிறார். அவரது ஆட்சியின் கீழ் குறிப்பிட்ட அளவுக்கு தங்களை அனுபவிப்பாளர்கள் என்று தவறாக கூறிக்கொள்வதற்கு பதிலாக அனைவரும் தம்மிடம் சரணடைய வேண்டுமென்று அவர் உபதேசிக்கிறார். அவ்வாறு அவர் அவதரிக்கும் பொழுது அவரது அனுபவிக்கும் திறமை எவ்வளவு பெரியது என்பதை அவர் நிரூபிக்கிறார். உதாரணமாக, ஒரே சமயத்தில் 16,000 மனைவிகளை திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக அவர் தமது அனுபவிக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தினார். பந்தப்பட்ட ஆத்மா ஒரே ஒரு மனைவிக்கு கணவனாக இருப்பதில் அதிக பெருமை அடைகிறான். ஆனால் இதை கண்டு பகவான் நகைக்கிறார். புத்தியுள்ள மனிதனுக்கு யார் உண்மையான கணவன் என்பது தெரியும். உண்மையில் பகவானின் படைப்பில் உள்ள எல்லா பெண்களுக்கும் அவரே கணவன். ஆனால் பகவானின் ஆட்சிக்கு கட்டுண்ட ஆத்மா ஓரிரு மனைவிகளுக்கு கணவனாக இருப்பதில் பெருமை கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் இருக்கு மாதாஜி, லெஃப்ட்ல ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இப்பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பதி என்னும் தகுதிகள் எல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கே உரியவையாகும். இதனால் யதுவம்சத்தில் பதியாகவும் கதியாகவும் இருப்பவரை பற்றி சுகதேவ கோஸ்வாமி முக்கியமாக குறிப்பிட்டுள்ளார். யதுவம்சத்தினர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது உன்னத லீலைகளை மண்ணுலகில் நிகழ்த்தியதை முடித்து கொண்டதும் யதுவம்சத்தினரும் அவரிடம் திரும்பி செல்ல உத்தேசிக்கின்றனர். யதுவம்சத்தினர் ஸ்ரீ கிருஷ்ணருடன் அவரது வசிப்பிடத்திற்கு திரும்பி செல்ல வேண்டியதாக இருந்ததால் பகவானின் விருப்பப்படி யதுவம்சம் அழிக்கப்பட்டது. யதுவம்சத்தின் அழிவு பரமபுருஷரால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஜட காட்சியாகும். பகவானும் யதுவம்சத்தின் அங்கத்தினர்களும் நித்திய சகாக்கள் ஆவார். பகவானே எல்லா பக்தர்களுக்கும் வழிகாட்டி என்பதால் சுகதேவ கோஸ்வாமி அன்பான மன உணர்ச்சியுடன் தகுந்த மரியாதைகளை அவருக்கு அளித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் பகவானிடத்தில் அவர் பக்தி செலுத்துவதுதான் இந்த ஸ்லோகமும் கவர் பண்றது. ஸ்ரீயஹ பதிர் யக்ஞஹ பதிஹீர் பிரஜாபதிஹீர் தயாம் பதிஹீர் லோகபதிஹீர் தராபதிஹீர் பதிர்தகதி சாந்தக விஷ்ணி சாத்வதாம் பிரசிததாம் மே பகவான் சதாம் பதி. சதாம் என்றால் எல்லா பக்தர்களின், பதி என்றால் பகவான், அதாவது புருஷா என்று அர்த்தம், உயர்ந்த ஆளுமை என்று அர்த்தம். நம்ம எல்லா ஜீவன்களுக்குமே உயர்ந்த ஆளுமை அந்த பரம்பொருள் தான், வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் அவரிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். இங்கே கணவன் மனைவியாக, அதே மாதிரி ஒரு குடும்ப அங்கத்தினர்களாக நாம பந்தப்பட்டு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த 3 குணங்களோடு கட்டுப்பட்டவர்கள் நாம. 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது, பக்தியில் நாம நிலை பெறும் பொழுது நிர்குணவாதியாகி அந்த பக்தியில நம்மளால முன்னேற முடிகின்றது. சோ இந்த என்டையர் ஸ்லோகத்திலேயே நாம என்ன சாராம்சத்தை புரிந்து கொள்கின்றோம் என்றால், பகவான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அனைத்து காரணங்களுக்கும் காரணம் அவராகத்தான் இருப்பார் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். பக்தர்களின் வழிபாட்டுக்குரியவரும் யதுவம்சத்தை சேர்ந்த அந்த அந்தக மற்றும் விஷ்ணி போன்ற அரசர்களை காப்பவரும் அவர்களால் போற்றப்படுபவரும் எல்லா லக்ஷ்மி தேவைகளுக்கும் கணவரும் எல்லா யாகங்களுக்கு நிர்வகித்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் வழிகாட்டியாய் இருப்பவரும் எல்லா புத்தியையும் அளிப்பவரும் ஆன்மீக மற்றும் ஜட உலகங்கள் அனைத்திற்கும் உரிமையாளரும். எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லையா பகவானுக்கு! எத்தனை பேரு! ஒரே ஒரு துரும்பு கூட நம்ம அவருடைய கருணை இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துல வாழவும் முடியாது, அதே மாதிரி இந்த உலகத்தை விட்டு செல்லவும் முடியாது. சோ மேலும் மண்ணுலகில் தோன்றிய மிகச்சிறந்த அவதாரியுமான அனைவராலும் பரமமாக
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என் மீது கருணை கொள்வாராக அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருணைக்காக வந்து சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் மீண்டும் வந்து யாசிக்கின்றார் புகழாரங்களை சூட்டி இல்லையா. எல்லா தப்பு அபிப்பிராயங்களிலிருந்து விடுபட்டுள்ள பிரசித்தி பெற்ற வைலீகர்களால் ஒருவர் ஆவார். அதாவது நம்ம வந்து இந்த பிருந்தாவனத்துல வந்து அவர் கோவர்தன மலையை வந்து சுண்டு விரல்ல தூக்கி 7 வயதுல வந்து அவர் வந்து அந்த லீலையை வந்து புரிந்தார். அதே மாதிரி 8 வயதுல வந்து மாதூரிய ரசம், அதாவது ரச டான்ஸை வந்து பண்ணது வந்து அந்த 8 வயதுல தான் செய்தார். எனவே பகவான் அதனால்தான் அது கதலியர்களில் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கும் அதுதான் காரணம். ஏனென்றால் ரசா டான்ஸை வந்து நம்ம வந்து நிறைய, அதாவது பௌதீகத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வந்து பகுத்தறிவுல வந்து முன்னேறி இருந்தாலுமே இதை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடியது, வெறும் காமமாக தெரிந்து நம்மள மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் வே ஆஃப் ரிலேஷன்ஷிப்பா அவர்கள் வந்து எடுத்துக்கொள்கின்றார்கள். ஸோ அதனால்தான் அந்த மாதிரியான ஒரு இது இருந்தாலுமே தப்பு அபிப்பிராயங்களில் இருந்தும் விடுபட்டுள்ளவர் பிரசித்தி பெற்ற கதவீலியர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான அபிப்பிராயங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்று சொல்லப்படுகின்றது. எனவே பகவான் கிருஷ்ணரே எல்லா பூர்ணத்துவங்களுக்கும் மொத்த இருப்பிடம் என்றும் அனைத்து பூரணங்களுக்கே மூல காரணம் அவர்தான். அவரே வந்து நம்ம ஈஷோபநிஷத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அதுதான் வாசிக்கிறோம் இல்லையா. ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம், அதாவது பூர்ணத்துக்கெல்லாம் அவர்தான் வந்து ஆதி அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். அவரிடமிருந்து தோன்றிய அனைத்தும் பின்ன பகுதிகளான நாம கூட முழுமையாக தான் இருக்கின்றோம், அங்கஹீனர்களாக இல்லை இல்லையா. ஜென்ரலா 99% ஆஃப் பீப்புள் அது அவர்களுடைய, அதாவது ஒரு அங்கஹீனம் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அவருடைய பிறவியினுடைய கடன் என்று நம்ம நினைக்கணும். சோ மத்தபடி படைக்கும் பொழுது பகவான் யாரையுமே அங்கஹீனமாக படைப்பது கிடையாது, மொத்த இருப்பிடம். ஆனா அவரவருடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை வந்து அவர்கள் பெறுகிறார்கள். இதையும் நாம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். அவரே முழுமுதற் கடவுள் என்று தாம் சொந்தமாக உணர்ந்தறிய கருத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார். சோ அனைத்துமே நம்ம யோசிக்கிற தன்மை, மறதி, ஞாபக சக்தி எல்லாம் அவரிடமிருந்தே தோன்றுகின்றது இல்லையா. போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி கூட வந்து நம்ம என்னன்றது தெரிஞ்சுக்கிறது வந்து இந்த ஞானத்திலும் சரி, அதாவது பக்தியில நிலை பெற்றவர்களால கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். நம்ம போன ஜென்மத்துல என்னவா இருந்தோன்றது வந்து அவர்களால உணர முடியும். லக்ஷ்மி தேவியின் தயவை அனைவரும் நாடுகின்றனர் இல்லையா. நாம் எல்லாரும் கூட செல்வங்களுக்காக லக்ஷ்மி தேவியை வணங்குகின்றோம். பகவான் லக்ஷ்மி தேவி வேறு யாரும் கிடையாது, பகவானினுடைய அந்தரங்க சக்தியிலிருந்து தோன்றுபவர் தான். பகவான் தமது உன்னத ஸ்தலமான கோலோக விருந்தாவனத்தில் சுரபி பசுக்களை மீட்பதில் பழக்கப்பட்டவர் இல்லையா. அங்கு ஆயிரக்கணக்கான லக்ஷ்மி தேவிகளால் பணிவிடை செய்யப்படுகிறார் என்று பிரம்ம சம்ஹிதையிலும் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது பகவான். இது அவருக்கு தொண்டு செய்வதற்கு எத்தனையோ லக்ஷ்மிகள், அந்த லக்ஷ்மிகள் எல்லாமே பகவானுடைய அந்தரங்க சக்தியில் இருந்து படைக்கப்பட்டவர்கள். இந்த லக்ஷ்மியின் அனைவரும் அவரது அந்தரங்க சக்தியில தெய்வீகமான இன்ப சக்தியின் ஹலாதீனி சக்தி என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது அந்த சக்திக்கு பெயர். அதனால் வந்து அவதாரங்கள் ஆவர். மேலும் பகவான் இம்மண்ணுலகின் அவதரித்த பொழுது அவரது இன்ப சக்தியினுடைய ஆற்றலின் ஒரு பகுதியை, அதாவது ராசலீலையாக செய்து காட்டினார். ஆனா அது வந்து ஆன்மீகத்தில் வந்து சம்பந்தப்பட்டது. அதுல பௌதீக புலன்களுக்கு அந்த அந்த இதுவே கிடையாது. That is not the pleasure for the materialistic way of senses. அதை வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. அது எல்லாமே இந்த புலன்கள் எல்லாமே ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்டவையாக இருந்தது. அதனால ஜட சம்பந்தப்பட்ட கேவலமான அந்த இதுல இருந்து நம்ம வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண கூடாது, புரிந்து கொள்ளவும் கூடாது, அது தவறு. சுகதேவ கோஸ்வாமியை போன்றவர்களும் எல்லாவற்றையுமே துறந்தவர் இல்லையா. அவர் வந்து பிறவியிலே வந்து ஒரு முக்தி பெற்ற ஆத்மா. உடறு வாழை தேடி அலையும் பௌதிகவாதிகளுக்கு கற்பனை கெட்டாத ஒரு உன்னத சுவையை அனுபவித்ததாக செயலை அவதரித்தார் பகவான். ஒவ்வொரு லீலையும் ஒவ்வொரு காரணம் உண்டு இல்லையா. சோ அதாவது நம்ம இப்போ சதாச்சார இதுலயும் நம்ம படிச்சுட்டே ஒரு கலாச்சாரத்தை பற்றி. சோ நம்ம வந்து குளிக்கும் பொழுது ஆடையற்று குளிக்க கூடாது என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக தான் கோபியர்களுடைய, அதாவது அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே கவர்ந்தார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு இது. சோ இதே மாதிரிதான் வந்து அந்த ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த இதுல செய்யப்படும் போது இந்த பௌதீக உலகத்துல நாம வந்து இந்த உடல் இச்சைக்காக நாம வந்து அவ உபயோகப்படுத்திக்கின்றோம் இல்லையா. அது வந்து தவறு என்பதை சுட்டி கட்டுவதற்காக தான் இந்த ராசா டான்ஸ் வந்து செய்யப்பட்டதாக இங்கே வந்து இந்த விளக்க உரையில வந்து பிரபுபாதர் அவர்கள் அழகாக விளக்கி இருக்கின்றார். இத்தகைய வாழ்வில் சுகதேவ கோஸ்வாமி நிச்சயமாக ஆர்வம் காட்டவில்லை இல்லையா. அவர் ஆல்ரெடி ஒரு சன்னியாசி.
சன்னியாசிக்கு இதுல இருந்து எந்த ஆர்வமும் கிடையாது. இதற்கான விளக்கம் கூட ஒரு பாஸ்ட் டைம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அவர் வந்து காட்டை நோக்கி ஓடி செல்லும் பொழுது பின்னாடியே வந்த வியாசதேவர் அங்கே வந்து குளித்து கொண்டிருந்த அந்த பெண்களை பார்த்து, என்னுடைய மகன் வழி செல்லும் பொழுது தாங்கள் இந்த நிலையில் இருப்பதை பற்றி அவர் வந்து சுட்டி காட்டுகின்றார். அதற்கு அந்த பெண்களும் வந்து அழகாக பதிலளிக்கின்றார். தங்களுடைய மகன் என்னை பார்த்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கவில்லை, தாங்கள் தான் கேட்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் அவர்கள் வைக்கிறார்கள். அப்படி என்றால் வியாசதேவருடைய மகன் வந்து எவ்வளவு, அதாவது அதாவது நிர்குணத்துல வந்து அவர் எவ்வளவு திளைத்திருப்பார் என்பதை நாம இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆயினும் பிருந்தாவனத்து கோபிமார்களால் அனுஷ்டிக்கப்பட்டு வழிபாட்டு முறையும் பகவானுக்கு ஆற்றக்கூடிய மிக உயர்ந்த அன்பு தொண்டென சிபாரசு செய்துள்ளார் இல்லையா? சோ அதாவது இது வந்து சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாத கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து பெண்கள் வந்து பாடுவதை வந்து அவர் கேட்டது கிடையாதான் சைத்தன்ய மகாபிரபு. சோ ஆனா வந்து அதே பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கோபியர்கள் பாடின இதெல்லாமே அவர் வந்து சிபாரசும் செய்திருக்கின்றார். அத்தகைய லட்சுமிகளுக்கெல்லாம் தலைவி வந்து ராதாராணி என்று இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவள் கிருஷ்ணரிலிருந்து மாறுபடாதவள். அதாவது ராதா வேறு கிருஷ்ணர் வேறு கிடையாது, இருவரும் ஒன்றுதான். அதாவது அவருடைய ஹிருதயத்திலிருந்து, அவருடைய அந்தரங்கத்திலிருந்து வந்த சக்தி தான் ராதை என்பது. சோ அவர் வேறு ராதா வேறு கிடையாது. இதற்கான சில எதற்காக ராதையை வந்து அவர் மணக்கவில்லை என்ற ஒரு வேத சாஸ்திரங்கள்ல ரொம்பவுமே வந்து ரெஃபரன்ஸ் கிடையாது. அநேக சாஸ்திரங்கள்ல வந்து ஏதோ 1-2 இடத்துல வந்து இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா அவருடைய யோக மாயையினுடைய சொரூபம், அந்தரங்க சக்தியினுடைய சொரூபம் என்றதால் தன்னுடைய சக்தியே அவள் அப்படிங்கிறது வந்து அதனால்தான் பகவான் அவளை வந்து திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற ரெஃபரன்சஸ் கூட வந்து இருக்கின்றது. பகவானுடைய இன்பத்தின் ஒத்த பாகம் உள்ளவள் அப்படிங்கிறது, தட் இஸ் இஸ் ஓன் இன்டர்னல் பொட்டன்சி, தன்னையே யாரும் மணந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்ற ஒரு விளக்க உரையும் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்வில் நன்மைகளை அடைவதற்காக வெவ்வேறு யாகங்கள் சிபார்சு செய்யப்பட்டிருக்கின்றன இல்லையா? வேதங்கள் அதுதான். அவற்றின் பலன்கள் லக்ஷ்மியால் வந்து அளிக்கப்படுகின்றது. சோ அதாவது லக்ஷ்மி என்பது அந்தரங்க சக்தி, பகவானுடைய யோக மாயை. லக்ஷ்மியின் கணவராக அல்லது காதலராக இருப்பதால் பகவானே உண்மையில் எல்லா யக்னங்களுக்குமே அதிபதி. அதனால்தான் யக்னேஸ்வரராக நாம வந்து பகவானை வந்து பகவத்கீதையிலும் வந்து வர்ணிக்கப்பட்டுள்ளது. எல்லா வகையான யக்னங்களையும் அனுபவிப்பர். எஸ், எந்த யக்னம் செய்தாலுமே அது பகவானுக்கு தான் போய் சேரும். அனந்தாய அச்சுதாய கோவிந்தாய விஷ்ணவே விஷ்ணவே நமக அப்படின்னு தான் வந்து முடிப்பாங்க எல்லாருமே. சோ அந்த யக்னத்தினுடைய அதிபதி அனைத்துமே அந்த விஷ்ணுவுக்கான யக்னங்கள் தான், அவருக்கு தான் எல்லாம் போய் சேருகின்றது. யக்னேஸ்வரமும் அவர் தான். அதாவது நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு யாரு? ஷிரோத கஷாய் விஷ்ணு இல்லையா? அந்த பரமாத்மா ஸ்வரூபா, அவருக்குத்தான் அனைத்தும் போய் சேருகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சிபாரசு செய்யப்பட்டுள்ளது பகவத்கீதையில கூட. இல்லை எனில் ஒருவரின் செயல்கள் ஜட இயற்கையின் விதிப்படி பந்தப்பட்டப்படுவதற்கு காரணமாகிவிடும். எதற்கு நாம எல்லாத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பிக்கின்றோம்? அதனோட நாம வந்து இருக்கக்கூடிய பந்தத்தை நாம வந்து கண்டிப்பாக விளக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த புண்ணியங்களை வந்து கழிப்பதற்காகவும் நாம மேல் உலகங்களுக்கு சென்று சில காலம் தங்கிதான் இந்த உலகத்திற்கு நாம் திரும்பி வர வேண்டும். எந்த ஒரு நன்மையும் தீமையும் எதுவுமே நம்ம அக்கௌண்ட்டுக்கு தேவையே கிடையாது. 2 இருமைகளுமே 0 ஆனா மட்டும்தான் நம்மளால வந்து பகவானுடைய தூய தொண்டில் நம்மளால ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அனைத்து தப்பு அபிப்பிராயங்களிலும், அதாவது வைலீகம் என்று அழைக்கப்படும் தப்பு அபிப்பிராயம் என்றால் வைலீகம் என்று பொருள், இருந்தும் விடுபடாதவர்கள் சாதாரண தேவர்களை திருப்தி செய்வதற்காக யாகங்களை செய்கின்றனர். ஆனா அந்த தேவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய யாகங்களிலுமே பகவான் இருக்கின்றார். அந்த யக்னத்தினுடைய அவிர்வாகம் எல்லாம் அவருக்குத்தான் சேர்கின்றது. ஏனென்றால் யக்னேஸ்வரரே அவர்தான் அப்படிங்கிறத வந்து நாம படிக்கின்றோம். ஆனால் பகவான் கிருஷ்ணரே இயற்றப்படும் யக்னங்களுக்கெல்லாம் பரம அதாவது சுப்ரீம் என்ஜாயர் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். பகவத் பக்தர்கள் நன்கு அறிந்துள்ளனர். எனவே குறிப்பாக இக்கலியுகத்திற்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ள சங்கீர்த்தன யக்னத்தை நம்ம சைத்தன்ய மகாபிரபு இல்லையா மகாமந்திர ஜபத்தை வந்து அவர்கள் வந்து மேற்கொள்கின்றனர். பற்றாக்குறையான ஏற்பாடுகளிலும் திறமையற்ற புரோகிதர்களாலும் கலியுகத்தில் பல யாகங்கள் செய்வது சாத்தியமல்ல. அதாவது எல்லா விஷ்ணுவுக்கான யக்னங்கள் வந்து நம்மளால இப்ப இருக்கக்கூடிய அதாவது புரோகித நிலையில வந்து ரொம்பவுமே வந்து குறையுடைய, ஏன்னா இந்த பிரபஞ்சமே குறையுடையதோட தான் இருக்கின்றது. நமக்கு நாம் எல்லாருமே குறையுடைய புலன்களோடு தான் பிறந்திருக்கின்றோம். சோ அந்த சத்திய யுகத்திலேயோ திரேதா யுகத்திலேயோ சொன்ன மாதிரி நாம அதாவது பகவானுடைய இந்த ஸ்தோத்திரங்கள் எல்லாமே வந்து முழுமையாக இப்ப நம்மளால யாருக்குமே தெரியவும் தெரியாது, சொல்ற அளவுக்கு அந்த டேலண்டும் கிடையாது இப்ப இருக்கக்கூடியது. ஏதோ
ஒரு அப்ராக்சிமேஷனா தான் எல்லாமே நடத்தப்படுகின்றது. பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு பிரபஞ்சத்தில் மறுபிறவை அளித்த பின் யாகங்களை செய்து செழுமையான வாழ்வை மேற்கொள்ளுமாறு அவர்களுக்கு பிரம்மா உபதேசிக்கின்றார் இல்லையா. இத்தகவல் இத்தகவலை பகவத்கீதையில் 3.10 மற்றும் 11 இருக்கின்றது. இத்தகைய யாகங்கள் நிறைவேற்றும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் தங்களின் உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருக்க வேண்டிய சிரமத்திற்கு ஆளாவதே கிடையாது. அதாவது நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல பிறக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. அதாவது நம்ம மோட்ச நிலைக்கு அடைகின்றோம் என்று பொருள். முடிவில் அவர்களுடைய வாழ்வை அவர்கள் புனிதப்படுத்திக் கொள்ளலாம். ஜீவராசின் உண்மையான சொரூபமாகிய ஆன்மீக வாழ்வுக்குள் இயற்கையாகவே தாங்கள் உயர்த்தப்படுவதை அவர்கள் காண்பர். அவங்களுக்கே அது புரிய ஆரம்பிக்கும். ஒரு உயிர்வாழி பக்தன் பக்தி நிலையில அனைத்தையும் பகவானுக்கு என்று சமர்ப்பணம் செய்யும் பொழுது அவன் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே கட்டுண்ட ஆன்ம நிலையிலிருந்து விடுதலை அடைந்த தன்மைக்கு அவன் மேன்மை அடைகின்றான். அவனால உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த பக்குவ நிலையும் அவனுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் பந்தப்பட்ட ஆத்மா எத்தகைய சூழ்நிலையுமே யாகம் தாவம் மற்ற கைவிடக்கூடாது. இந்த 3 தான் ஒரு ஆத்மாவை பரிசுத்த செய்யக்கூடியது. அதுதான் நம்ம ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்துல படிக்கின்றோம். எந்த குணத்திற்கேற்றவாறு யக்னங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றது, சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் யாகங்கள் எவ்வாறு செய்வார்கள், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் யக்னங்கள் எவ்வாறு செய்வார்கள், எந்த ஒரு நோக்கத்திற்காக செய்வார்கள், இது எல்லாத்தையுமே நாம படிச்சிருக்கோம். உயிர் வாழிகள் பகவானால் பராமரிக்கப்படுகின்றனர் இல்லையா. ஏஹோ பகுனாம் யோ விதாதி காமான், அனைவரையுமே ரட்சிப்பவர் அந்த பரம்பொருள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பகவான் எல்லா ஜீவராசிகளையுமே பராமரிப்பவள் அல்லது பரமபூத பிருத் என்று அழைக்கப்படுகின்றார். ஜீவராசிகள் முந்தைய கர்மங்களில் ஏற்ப புத்தியை பெற்றுள்ளனர் இல்லையா. போன ஜென்மத்தில் நாம் எந்த மாதிரி கர்மங்கள் செய்தோமோ அதற்கேற்ற சுபாவம் நடத்தை எல்லாம் நம்ம இடத்துல பிரதிபலிக்கும். இப்ப ஒருத்தரை போல ஒருத்தர் இந்த பிரபஞ்சத்துல கிடையவே கிடையாது. எவ்ரி ஒன் இஸ் யூனிக். ஏனென்றால் நாம செய்யக்கூடிய கர்மங்களும் ஒவ்வொருத்தருதுமே தனிப்பட்டதுதான். இப்ப நான் செய்யக்கூடிய கர்மம் வேறு நிலையில இருக்கலாம். என் பிள்ளை செய்யக்கூடிய கர்மம் என்னதை போல கண்டிப்பா இருக்கவே இருக்காது இல்லையா. வேணா ஓரளவுக்கு நம்ம எங்கேயாவது டேலி பண்ண முடியும் நம்ம நேச்சர் ஆனா எவ்ரி ஒன் ஹாஸ் இண்டிவிஜுவாலிட்டி. அதாவது அவரவர்கள் செய்யக்கூடிய கர்மங்கள் அவரவர்களை சார்ந்ததுதான். அவர்கள் அது அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதே போல கர்மம் ஒருத்தர் செய்யவே முடியாது. இதுதான் பகவத்கீதை 15.15 அதாவது வேதத்துக்கெல்லாம் நாயகன் அவரே இல்லையா. சோ அதாவது அறிவுறுத்தப்பட்டதை போல அத்தகைய புத்திக்கு பின்னால் பகவானின் அதாவது ஆட்சி இருக்கின்றது. நமக்கு அவர்தான் வழிநடத்தி செல்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பரமாத்மாக பகவான் ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலுமே இருக்கின்றார் இல்லையா. அவனுடைய ஞாபகமும் அவர்தான். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலையும் அவர்தான் கொடுக்கிறார். அறிவு மற்றும் மறதி. இப்ப நான் கூட எடுத்து சொல்லும் போது சிலது எல்லாமே டக்குன்னு ஞாபகம் வராது இல்லையா. அந்த மறதி எனக்கு என்ன போலவே நீங்க யாரும் இருக்க மாட்டீங்க. யூ மே பி வெரி குட் இன் அதாவது ஞாபக சக்தியில சிலதெல்லாம் டக்குன்னு சொல்றதுக்கான அந்த பிராப்தம் அடைந்திருப்பீர்கள். சோ ஆனால் ஒருத்தரை போல ஒருத்தருக்கு வராது. மறதி என்பது ஒவ்வொரு நிலையில வெவ்வேறு விதமாக வெளிப்படுத்தப்படுகின்றது. சோ அதனால இந்த மறதி எல்லாருக்கும் ஒரு போல இருக்கவே இருக்காது. வெவ்வேறு நிலைகள்ல தான் ஒருத்தருக்கு சிலது மட்டும் ஞாபகம் இருக்கும், சிலது எல்லாம் மெஜாரிட்டி எல்லாம் ஞாபகமே இருக்காது. அந்த மாதிரி நிலைகளில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். எவ்ரி திங் இஸ் யூனிக் அப்படின்னா எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்காது. உங்கள ஒவ்வொருத்தருக்கும் யூ வில் ஹாவ் எவ்ரி திங் யுவர் ஓன் யூனிக்னஸ். அதே மாதிரி ஒருத்தரை போல ஒருத்தர் நாம கண்டிப்பா இருக்கவே முடியாது. அதாவது நம்ம ஒரு வீட்டிலே எடுத்துட்டாலுமே இருக்க மாட்டோம். மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம். ஆனா இவ்வளவு டிஃபரன்சியேஷனோட படைக்கணும்னா பகவானுக்கு எவ்வளவு ஆற்றல்கள் இருக்கணும் இல்லையா. அவ்வளவு அறிவு இருக்க வேண்டும், அதான் ஞானம் இருக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். நம்ம சிறிதா ஒரு காரியத்தை செய்யும் பொழுதே அதை பக்குவமாக செய்யும் பொழுதே நமக்கு திருப்தி வருகின்றது. ஆனா அதற்கான ஞானம் நமக்கு நிறைய உபயோகப்படுத்துறோம் இல்லையா. அறிவை நாம நிறையவே உபயோகப்படுத்துறோம். அதுக்கப்புறம் தான் அது ஃபைன் டியூன் ஆகுதே. ஆனா ஒருத்தர் செய்யற மாதிரி ஒருத்தருக்கு கண்டிப்பாக வராது. சோ பகவத் கருணையால் கடந்த கால அதனால்தான் நீங்க சாஃப்ட்வேர் கம்பெனில எல்லாம் போனீங்கன்னாக்கா இந்த டெவலப்பிங் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்டை அவர்கள் தயாரிக்கிற நிலையில இருக்கும் பொழுது பிரெயின் ஸ்டார்மிங் செஷன்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன அவருடைய புரிதல், அதாவது அவங்க இந்த ஃபீச்சர்ஸ் அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் எப்படி புரிந்து கொண்டார்கள், என்ன ஃபீச்சர்ஸ் கொடுக்கணும், அதை எப்படி கொடுக்கலாம், ஸோ வாட் ஆர் த ஃபங்க்ஷனாலிட்டிஸ் நம்ம இதுல அலைன் பண்ண முடியுன்றது பிரெயின் ஸ்டார்மிங் செஷன்ஸே உண்டு.
அதனால ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி புத்தி இன்னொருத்தருக்கு 100% இருக்காது. ஸோ அதனால வந்து அவரவர்களுடைய இயல்பு வந்து அவரவர்களையே சார்ந்தது. அதனுடைய மூல காரணமே அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் தான். அதை வந்து இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே முந்தைய ஜென்மத்துக்கு மட்டும் கர்மங்கள் நாம் அனுபவிச்சுட்டு இருக்க மாட்டோம். எத்தனையோ ஜென்மங்கள் நம்ம கர்மம் செய்திருப்போம். அதுல வந்து அந்த குட்டம்ல வந்து சேர்ந்திருக்கும் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சமா நிரந்தரமா இருக்கக்கூடிய பெரிய கர்மத்துல இருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு பாகத்தை வந்து பகவான் நமக்கு திணிப்பார். ஸோ அதனால வந்து இந்த காம்பினேஷன் எல்லாமே பகவான் தான், மிக்சர் காம்பினேஷன் எல்லாமே அவர் தான் கொடுக்கறது. இதுல இருந்து கொஞ்சம் இதுல இருந்து கொஞ்சம். ஏன்னா நாமளும் பேலன்ஸ்டா அனுபவிச்சுட்டு போனோம் இல்லையா. ஒரேடியா எல்லா அதாவது மேஜர் கர்மத்தை வந்து நம்ம தலைமையில போட்டுட்டா நம்மளால எழவே முடியாது. இன்னும் நாம வந்து வர்ஸ்டான கர்மத்தை செய்து இந்த மனித உடலை வந்து நம்ம வந்து தியாகம் செய்ய வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துருவோம் இல்லையா. நாம மேன்மை அடைவதற்காக தான் அவர் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் எடுத்து கொடுக்குறார். நம்ம அட்லீஸ்ட் பேலன்ஸ்டா எடுத்துட்டு போய் அதை அனுபவிச்சு நம்ம வந்து அதுல இருந்து நம்ம ஞானத்தை படிந்து நம்ம அதாவது மென்மேலும் வந்து முன்னேறணுன்றதுக்காக தான் அந்த வாய்ப்பையே அவர் அளிக்கின்றார். ஆக்சுவலி பகவத் கருணையால் கடந்த கால செயல்களை ஒரு நாள் தெளிவாக ஞாபகத்தில் வைத்திருக்க முடியும். ஒருவருடைய இருமைகள் இரண்டும் கழிந்து விட்டால் அவன் நிர்குணவாதி ஆனால் கண்டிப்பாக அவனால வந்து தெல்ல தெளிவாக அவனால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பிறரால் அது முடியாது. சோ பகவானின் கருணையால் ஒருவன் மிக உயர்ந்த புத்தி நுட்பம் உள்ளவனாகவும் அதே ஆட்சியால் மற்றொருவன் ஒரு முட்டாளாகவும் இருக்கின்றான் இல்லையா. ஒரு வீட்லயே நாம வந்து 2 பிள்ளைகள் பார்க்கும்போது ஒரு குழந்தை ரொம்பவுமே அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கக்கூடிய பக்குவ நிலையில இருக்கும், ஒரு குழந்தை எது சொன்னாலுமே புரிஞ்சுக்காது. சோ இந்த மாதிரியான நிலைகள் நம்ம ஒரு வீட்லயே நம்மளால பார்க்க முடியும். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஜட உலகின் எஜமானர்கள் ஆவதற்கு பெரும் முயற்சி செய்கின்றனர் இல்லையா. இங்க நம்ம அடக்கி ஆளக்கூடிய அது நான் தான், ஐ எம் ஒன்லி ரூலிங், ஐ எம் ஒன்லி கிரேட் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் நமக்கு நிறைய உண்டு. அது எதனால் வருகின்றது? இந்த ஜடசக்திகளில் ஒன்றான அகங்காரத்தினால் அது நமக்கு விளைகின்றது. ஜட இயற்கையை அடக்கியால் அனைவரும் முறையில்கின்றனர். பந்தப்பட்ட ஆத்மா தன் அறிவை இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்வது பெரும் முட்டாள்தனம் என்று அழைக்கப்படுகின்றது. எதையுமே நாம் இங்கு ஆள முடியாது. நாம் இந்த ஆளும் நிலையில உட்கார்ந்திருந்தாலும் நம்மளை அந்த செயலை செய்ய வைப்பவர் அந்த பரம்பொருள் என்பதை நாம கண்டிப்பாக உணர வேண்டும். எனிதிங் இன் ஆக்ஷன் ஹஸ் பீன் மேட் அஸ், நம்மளை வந்து செய்ய வைக்கிறவரே தூண்டுபவரே அவர் தான் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள. 18வது அத்தியாயத்துல வந்து அதாவது ஒரு செயலை செய்வதற்கான காரணமும் தூண்டப்படுவதற்கான காரணங்கள் 2 விதமான நிலைகள், 5 விதமான எலிமெண்ட்ஸை பத்தி நாம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அதே மாதிரிதான் அதுல வந்து பரமாத்மா கண்டிப்பா இருக்கின்றார். ஜீவாத்மா, பரமாத்மா மற்றும் இந்த பிரகிருதி இது எல்லாமே இருக்கின்றது. அதே மாதிரி இந்த குணாதிசயங்களும் இருக்கின்றது. சோ இத்தனையுமே நாம வந்து வாசிச்சுட்டு தான் வரும். ஒவ்வொருவருடைய முழு அறிவும் ஜட பந்தத்திலிருந்து விடுபடுவதற்காக உபயோகிக்கப்பட வேண்டும். இந்த பௌதிகத்திலிருந்து நாம வந்து வெளிப்படணும், வெளியில போகணும், மேலும் பகவானுடைய திருப்பாதங்களுக்கு சேவை புரிவதற்காக நம்மள நாம தயார்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற அந்த உணர்வோடு தான் நம்ம செயல்படும் பொழுது இந்த பந்தங்களிலிருந்து நம்ம ஈஸியாக நம்மளால விலக முடியும். அவனது முழு சக்தியையும் அறிவையும் புலனின்பத்தில் ஈடுபடுத்தும் பொழுது கண்டிப்பாக அவன் பந்தப்பட்ட ஆத்மாவாகவே இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்றான். இதன் பலனாக அவன் ஜட உலகில் வெவ்வேறு வகையான பந்தங்களில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்கின்றான் இல்லையா. ஜட தோற்றத்தில் நாம் காணும் அனைத்துமே பகவானின் படைப்பாகும். இந்த பிரபஞ்சத்துல எல்லா தோற்றங்களுமே, அனைத்து தோற்றங்களுமே பகவானுடைய படைப்பு தான். இதுல ஒண்ணு கூட நம்மளுடைய இது கிடையாதுங்க. யூ மே பி திங்கிங் என்னுடையது இந்த போன் நான் நினைக்கலாம். ஆனா இந்த போன் வந்து நான் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இது பகவானால் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு நாட்கள் இது உபயோகப்படுத்துவேன் என்பது அவரால மட்டும்தான் இதை தெரிந்து கொள்ள முடியும். என்னால சொல்ல முடியாது. நாளைக்கே இது தொலைந்து போகலாம், இல்லை என்றால் என்னுடைய உயிர் உள்ளவரையும் இது இருக்கலாம். சோ எந்த ஒரு நிலையுமே நான் நிர்ணயிக்கவே முடியாது. எந்த பொருளுமே, அது ஜடமாக இருக்கட்டும், சேதனமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆன்மீகத்திலயா இருக்கட்டும், இல்லை வந்து பௌதிகத்திலா இருக்கட்டும், அனைத்துமே பகவானுடைய அருள் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதுவே ஈசோபனிஷத்துல வந்து நாம படிச்சிருக்கோம் இல்லையா. அனைத்தும் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டதுதான். இங்கே அதாவது பரம ஈஸ்வரராக இருப்பதே அவர்தான். ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம், அனைத்து காரணங்களுக்கும் அவர்தான். ஈஸ்வரா என்றால் பரம கட்டுப்பாட்டாளர் என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் கட்டுண்ட ஆத்மாக்கள் மீதுள்ள தனிப்பெரும் கருணை, அவருக்கு கருணை உண்டு நம்ம மேல.
வித்தவுட் மர்சி நம்ம இந்த உலகத்துல வந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது இல்லையா? பகவானுடைய கருணை இருப்பதால் தான் நம்முடைய அனைத்து செயல்களிலுமே நாம செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த உணர்வு நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். ஆழ் மனசுல இது பதியணும். அது ரொம்ப முக்கியம். அவரது ஆட்சியின் கீழ் குறிப்பிட்ட அளவுக்கு தங்களை அனுபவிப்பாளர்கள் என்று தவறாக கூறிக்கொள்வதற்கு பதிலாக அனைவரும் தம்மிடம் சரணடைய வேண்டும் என்று அவர்கள் உபதேசிக்கின்றனர் இல்லையா? எவ்வாறு துரியோதனன் வந்து அனைத்தும் அவன் அதாவது பாண்டவர்கள் எல்லாம் அவன் பாதங்களை பற்ற வேண்டும் என்றுதான் அவன் நினைத்தான் இல்லையா? அந்த அளவுக்கு அவனுக்கு அகம்பாவத்தன்மை, ஃபால்ஸ் ஈகோ அவனுக்கு இருந்தது. ஏனென்றால் அவன் அதாவது பரம உரிமையாளனை போல அவனுடைய செயல்பாடுகள் இருந்தது. ஹீ இஸ் த டூயர் எல்லாம். அந்த அகங்காரத்தன்மை என்பது அவனிடத்தில் இருந்தது. அவர் அவதரிக்கும் பொழுது அவரது அனுபவிக்கும் திறமை எவ்வளவு பெரியது என்பதை அவர் நிரூபிக்கின்றார் இல்லையா? அந்த போர் முனையில கூட எத்தனையோ ஜீவராசிகள் மடிந்த பொழுது பகவான் துக்கித்தார் இல்லையா? அத்தனை ஜீவன்களுடைய உயிர்கள் வந்து அங்கே பணயம் வைக்கப்பட்டது. அதே மாதிரி அந்த பிரபஞ்சத்துல தர்மத்தையும் ஸ்தாபிப்பதற்கான கடமையும் அவருக்கு இருந்தது இல்லையா? அது அவர் செய்ய வேண்டிய செயலும் கிடையாது. இருந்தாலும் அவர் எல்லா கடமைகளிலுமே ஈடுபட்டிருக்கின்றார். அவர் சுதந்திரமானவராக இருந்தாலுமே அவர் வந்து எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றார். அதாவது நாம் எப்பவுமே இனர்ஷியாவை வந்து விரும்பக்கூடாது. செயலற்ற தன்மை என்பது அது பகவான் எங்கேயுமே சிபாரிசு செய்யவில்லை. பந்தப்பட்ட ஆத்மா ஒரே ஒரு மனைவிக்காக கணவனாக இருப்பதில் அதிக பெருமை அடைகின்றோம் இல்லையா? இப்ப நம்ம ஒரு மனைவியை சமாளிக்கிறதே இந்த பிரபஞ்சத்துல ரொம்ப கஷ்டம் நமக்கு. பகவான் மாதிரி 16,000 மனைவிகள், 16,000 அதாவது அரண்மனைகள், இத்தனையும் சேர்ந்து எல்லா இடங்களிலுமே ஒரே நேரத்துல இருக்கக்கூடிய தன்மை யாராலுமே செய்து காட்ட முடியாது. நாரதர் இதை வந்து அழகாக விளக்குகின்றார். சோ அந்த அளவுக்கு அவருடைய வைபவங்கள் வந்து நம்மளால எல்லையற்றவை அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ உண்மையில் பகவானின் படைப்புள்ள அப்படி பார்த்தாக்கா நாம் எல்லாருமே பகவானுடைய பின்ன பகுதிகள் இல்லையா? அவருடைய ரூபங்கள் தான் இந்த ஆத்ம ரூபமும். சோ அதனால வந்து அதாவது பெண்களுடைய கணவன்மார்களும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்ம ரூபத்தில் பார்க்கும் பொழுது பகவானுடைய சொரூபம் என்று நாம வந்து இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆனால் பகவானின் ஆட்சிக்கு கட்டுப்பட்ட ஒரு கட்டுண்ட ஆத்மா ஓரிரு மனைவி 4 மனைவிகளை அதாவது 2-3 மனைவிகளை மணந்துட்டாலே ஐ எம் கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அந்த காலகட்டங்கள்ல வந்து இருந்தது ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிமார்கள். ஆனா இப்பொழுது வந்து அதாவது ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த நிலைக்கு, அதாவது ஒரு மனைவி தான், இல்லை என்றால் டைவர்ஸ் பண்ணிட்டு தான் இன்னொரு மனைவிக்கு நாம செல்ல வேண்டும் இப்ப இருக்கக்கூடிய லா அண்ட் ரூல்ஸ் பிரகாரம். இப்பதத்தில் குறிப்பிட்டுள்ள பதி என்னும் சொல் பாத்தீங்கன்னாக்கா இந்த தகுதியை அவர் ஒருத்தருக்கு மட்டுமே சேரும் இல்லையா? இஸ் த பரம புருஷா அண்ட் பரம ஆளுநர், இஸ் த சுப்ரீம் ரூலர். அந்த தகுதி அவர் ஒருவரையே சேருகின்றது. இதனால் எது வம்சத்தின் பதியாகும் கதியாகும். கதி என்றால் அவர் பாதங்களே சரணம் இல்லையா? அவரே நமக்கு இறுதி அடைக்கலம் என்று இங்கே வந்து எடுத்துரை சுகதேவ கோஸ்வாமியும் முக்கியமாக குறிப்பிட்டுள்ளார். எது வம்சத்தினர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது உன்னத லீலைகள் மண்ணுலில் நிகழ்த்தி முடிந்ததும் காந்தாரியுடைய சாபத்தினால்தான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் அந்த ஆழ்கடலில் அடித்து செல்லப்பட்டது என்று நாம நினைக்கலாம். ஆனால் இது எல்லாம் பகவானுடைய ஏற்பாடு இல்லையா? கோபியர்கள் எல்லாரும் கூட பகவானோட திரும்பி அந்த கோலோகத்திற்கு திரும்பி செல்ல வேண்டியதுதான். அதற்கான மார்க்கத்தை வந்து பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். மகாபாரத போர் முடிந்த பிறகு இவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒருத்தர் அடிச்சுட்டுதான் வந்து இறந்தார்கள் என்று. எது வம்சமும் அழிய வேண்டியதுதான் அப்படிங்கிறது வந்து பகவானுடைய அந்த படைப்பிலே அது இருந்தது. அதனாலதான் அதற்கான காட்சியை அவர் வந்து நிகழ்த்தி காட்டினார். காந்தாரியுடைய சாபத்தையும் அவர் ஸ்வீகரித்தார். சோ இதெல்லாமே நம்ம வந்து ஏற்பாடுகள் தான். இந்தந்த விதத்தை இது நடக்கணும்ன்ற ஆல்ரெடி விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனா அதற்கான மார்க்கங்களும் வந்து ஏற்படுத்தி கொள்ளப்படுகின்றது. யாரால அதை செய்யப்படுகின்றது என்றால் அந்த பரம்பொருளால் தான் அனைத்துமே இது வழிநடத்தப்படுகின்றனர். எது வம்சத்தினர் ஸ்ரீ கிருஷ்ணருடன் அவரது வசிப்பிடத்திற்கு திருப்பி செல்ல வேண்டியதாக தான் இருந்ததால் பகவானின் விருப்பப்படி எது வம்சமும் அழிக்கப்பட்டது. எது வம்சத்தின் அழிவு பரமபுருஷரால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஜட காட்சியாகும் இல்லையா? சோ எவ்வாறு காந்தாருடைய 100 பிள்ளைகள் இறந்த பிறகு அவளும் ஒரு தாய் அல்லவா? ஒரு பிள்ளை மடிந்தாலே ஒரு தாயால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி 100 பிள்ளைகளையுமே அவர் வந்து அந்த மடிந்ததால் அவரால் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அதனால வந்து சாபத்தை வழங்கினார். ஆனால் பகவான் தட் இஸ் த மார்க் இல்லையா? அது ஆல்ரெடி இருந்ததனால அதையே வந்து ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால்
போற்றுபவர்கள் பிற்காலத்தில் தூற்றுவார்கள் என்ற ஒரு இதுவும் அவர் வந்து எடுத்துரைத்திருக்கிறார். சோ அதனால போற்றுதலும் தூற்றுதலும் இந்த பிரபஞ்சத்தில் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய செயல்பாடுகள் தான். ஆனா அந்த போற்றப்படுவதற்கான அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் அவரை போய் சேர்கின்றது. தூற்றுவதால் வரக்கூடிய அந்த சாப விளைவுகளும் நாம அனுபவிக்கத்தான் வேண்டும். இந்த வார்த்தைக்கு எப்பொழுதுமே பவர் உண்டு. அதனால இந்த திருவாயிலிருந்து மலரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவர்களை வந்து நோகக்கூடிய செயலாக நாம் என்றைக்குமே செய்யக்கூடாது. நம்மளால முடிந்த அடுத்தவர்களை வாழ்த்தணும். இல்லை என்றால் அதான் நாம வந்து மௌனமாக இருப்பதற்காக நம்மளை நாம உயர்த்தி கொள்ள வேண்டும். சோ எது வம்சத்தின் அங்கத்தினர்களுக்கு நித்திய சகாக்களாவர் இல்லையா? பகவானே எல்லா பக்தர்களுக்கும் வழிகாட்டி என்பதால் சுகதேவ் கோஸ்வாமி அன்பான மன உணர்ச்சியுடன், அதாவது அவருடைய பிரேமையோட, பகவான் மீது பக்தியோட வந்து தகுந்த மரியாதைகளை வந்து அவருக்கு அளித்தார். பகவானுக்கு வந்து அவர் சேவை புரிகின்றார். சோ நான் இதோட இன்னைக்கான இந்த ஸ்லோகத்தை வந்து நிறைவேற்றுகின்றேன். சோ ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வாஞ்ச கல்ப தாருப்யஸ்ச கிருப சிந்துப்ய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு